வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் அதிகமாக ட்ராவல் பண்ணியிருப்போம். ஸோ அப்படி ட்ராவல் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினோட ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்லேயும் ஒரு 5 டிஜிட் கோடு கொடுத்துருப்போம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு இந்த கோடு எடுத்துங்க 32128 அப்படின்னு ஒரு கோடு கொடுத்துருக்காங்கன்னா அந்த கோடு எதை ரெப்ரசென்ட் பண்ணுதுன்னா ஃபஸ்ட்டு 2 டிஜிட் வந்து அந்த ட்ரெயினை எப்போ மேனுஃபேக்சர் பண்ணாங்க அப்படின்ற இயரையும், அந்த 1 to 8 அந்த லாஸ்ட் 3 டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன கிளாஸ், அது ஏசியாக இருக்கலாம், ஸ்லீப்பராக இருக்கலாம், ஜென்ரலாக இருக்கலாம், லக்கேஜாக இருக்கலாம், ஏன் அது வந்து ஒரு பேண்ட்ரியில் கம்பார்ட்மெண்ட்டாக கூட இருக்கலாம். ஸோ இப்படி இருக்கும்போது நான் ஒரு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறேன். ஸோ அந்த ட்ரெயினோட கம்பார்ட்மெண்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 08206 கொடுத்துருக்காங்க. 08ன்றது வந்து பார்த்தீங்கன்னா 2008 அந்த ட்ரெயினை வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. அந்த 206 அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி கிளாஸ். நான் எப்படி அது ஏசி கிளாஸ்ன்னு சொல்கிறேன்னா, ட்ரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் சீரியல் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. 1லேருந்து 200 வந்து ஏசி கிளாஸ் தான், 200லேருந்து 400 வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்லீப்பர் கிளாஸ் தான், 400லேருந்து 600 வந்து ஜென்ரல், 600லேருந்து 800 வந்து லக்கேஜ், 800 ப்ளஸுக்கு மேலே வந்துச்சுன்னா அது வந்து கண்டிப்பாக ஒரு பேண்ட்ரின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ட்ரெயினில் உங்கள் ஃப்ரெண்டோட போகும்போது, ஃபேமிலியோட போகும்போது இதை வந்து ஷேர் பண்ணுங்கள்.